முன்பற்களை அடைக்க முடியுமா? அப்படியே அடைச்சாலும் பல்லோட நிறத்துக்கு பெருசாக வேறுபாடு தெரியாத மாதிரி அடைச்சிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுக்கு பேர் தான் நம்ம காம்போசிட் ரெஸ்டரேஷன் சொல்லுவோம். சில பேருக்கு முன்பற்களில் சின்ன கேப்போ இல்லை சின்னதாக பல் உடஞ்சோ இருக்கும். சமயங்களில் முன்பல் ரெண்டுத்துக்கும் இடுக்கில் சொத்தை வந்திருக்கலாம். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம சின்னதாக பெரிய ப்ரொசீஜர் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு காம்போசிட் ரெஸ்டரேஷன் சொல்லுவாங்க, அந்த ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். அந்த ப்ரொசீஜர் மூலயமா நம்ம யூஸ் பண்ணுற சிமெண்ட் வந்து நம்ம பல் என்ன ஷேடில் இருக்கோ அதுக்கு மேட்ச் ஆகிற ஷேடை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்கு பெருசாக செலவு எதுவுமே ஆகாது. இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி நம்மளுக்கு. ஆனால் ஒரு சில சமயங்களில் ஃப்ரண்ட்டில் கேப் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, பல்லுக்கு இடுக்கில் இருக்க கேப்பு, அதே மாதிரி பல்லில் வலி இருக்குன்னும் போது நம்ம நார்மலாக காம்போசிட் ரெஸ்டரேஷன் பண்ண முடியாது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கேப் பெருசாக இருந்துச்சுன்னா சிமெண்ட் வச்சு அடைக்கும் போது பல்லோட சைஸ் பெருசாக தெரியும். வலி இருக்கிற பற்களுக்கு கண்டிப்பாக வேர் சிகிச்சை பண்ணி தான் அடைக்க முடியும்.